தலைவலி இல்லைன்னா மைக்ரைன் நினைச்சு அடிக்கடி டேப்லெட் போடுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸ்ட்ரெஸ்னால பல்ல அடிக்கடி கடிச்சுக்கிட்டு பிரக்சிசம் என்ற நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களோட ஜாயிண்ட், தட் இஸ் டெம்பரோமாண்டிபுலர் ஜாயிண்ட்ல உங்களுக்கு பெயின் வந்து இது ரேடியேட்டிங் ஆகி ஹெட்டேக் மைக்ரைன் ஆக கூட மாறலாம். இதனால உங்களோட டென்டிஸ்ட கூட நீங்க அணுகுங்க. லேசர் தெரப்பி மூலமாகவும் நைட் கார்ட்ஸ் மூலமாகவும் இந்த டெம்பரோமாண்டிபுலர் ஜாயிண்ட் டிஸ்ஃபங்க்ஷனையும் நம்ம சரி பண்ணலாம். தலைவலியால கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ உடனடியாக ஷேர் பண்ணுங்க. என்னோட பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.